ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பொண்ணு அவளோட காஸ்மெட்டிக்ஸ்க்கெல்லாம் வச்சுக்கிறதுக்காக அமேசானில் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கிறா. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதோட எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 999 ஆஃபரில் 300க்கு வாங்கியிருக்கிறா. அதாவது 3 குட்டி பாக்ஸு 2 ட்ராவ் செட்டு மாதிரி இருக்குது. இது ட்ரெஸ்ஸிங் டேபிளில் போதிய இடம் இல்லைன்னா இதில் இந்த மாதிரி தனியாக எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இதை எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். சமையல் ரூம்லேயும் கூட வச்சுக்கலாம். அது அவங்கவுங்க பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். எங்களுக்கு நீட்டாக 2 ட்ராவ்லேயும் எடுத்து வச்சாச்சு. அதுபோக பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் எடுத்து நீட்டாக வச்சாச்சு. இடத்த நல்லா மினிமல் பண்ணி கொடுத்துருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.